என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு எம்பெருமானை பிரார்த்தித்து இனி ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் தனுர் மாதத்தின் 17வது பாசுரத்தை பார்ப்போம். அதற்கு முன்பாக தன்னியன்கள். கோதை பிறந்தபோர் கோவிந்தன் வாழுமோர், சோதிமணி மாடன் தோன்றமோர், நிதியா நல்ல பத்தர் வாழுமோர், நான் மறைகள் ஓதுமோர், வில்லிவத்தோர் வேதக் கோனோர், பாதகங்கள் தீர்க்கும் பரமன் அடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் பித்தாகும் கோதை தமிழையை இமைந்தும் அதிகாத மானிடர் வையம் சுமப்பது வம்பு. இன்றைய பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்சயம், எம்பெருமான் அந்த கோபாலாய் எழுந்திராய், கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே, எம்பெருமான் யசோதாய் அறிவுராய், அம்பருமூடர் தோங்கி உலகளந்த உம்பர் ஹோமானே உறங்காதெழுந்திராய், செம்பொற் கடலடிச் செல்வா பலதேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்று சொல்லி பாசுரத்தின் பொருளை பார்ப்போம். உடுக்கும் உடைகளையும் உண்ணும் சோற்றையும் பருகும் தண்ணீரையும் அனைவருக்கும் தான தர்மங்களாய் வாழி வழங்கிடும் என் தலைவனே நந்தகோபாலனே பள்ளி எழுந்திராய், செடிகொடி போன்ற ஆயர்ச்சியர்களெல்லாம் கொழுந்து போன்றவளே என் தலைவியே யசோதையே விழித்தெழுவாய், வாமன வடிவந்தாங்கி வந்து வானத்தை கிழித்த பேரரு எழுத்து மூவடியால் உலகந்த வானவர் தலைவனே கண்ணனே உறங்காது எழுந்திருப்பாயாக, செம்மையான பொன்னால் ஆகிய சிலம்பை கால்களில் அணிந்த செல்வனாம் பலதேவனே நீயும் உன் தம்பியும் உறங்காதே கண் விழிப்பீராக என்று இந்த பாசுரத்தின் பொருள். கோதை திருவாடிப்புறத்து ஜெகத் உதித்தால் வாழியை, திருப்பாவை 30 செப்பினால் வாழியை, பெரியாள் பெற்றெழுத்த பெண்பிள்ளாய் வாழியை, பெரும்போதோ மாமலைக்கு பின்னானால் வாழியை, 143 உரைத்தால் வாழியை, உயர்கங்கக்கே கனி உகந்ததித்தால் வாழியை, மறுபாரும் திருவல்லிவளநாடு வாழியை, வன்புதுவை நகர்கோதை ஆண்டாளின் திவ்ய மலர் பதங்கள் வாழிய வாழியவே எம்பெருமானார் ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.